ஹை ஃப்ரெண்ட்ஸ், மலைக்கு சூடாக காலிஃப்ளவர் பகோடா எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நல்லா க்ரப்ஸியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஆனியன் கூட்டெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதில் வந்து அந்த புழுவெலாம் இருக்கும், அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சுடுதண்ணில் வந்து போட்டு அப்படியே அடுப்பில் வந்து கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா நல்லா அந்த சுடுதண்ணி இந்த பூச்சி அந்த புழுவெலாம் சேர்த்துரும். அதுக்கப்புறம் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு தண்ணியை ஊற்றி, தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. நல்லா வந்து பஜ்ஜி போடுற பதத்தில் இருந்தால் தான் நமக்கு மாவு வந்து நல்லா பஜ்ஜி மாதிரி வரும். ஃபுட் கலர் லேசாக சேர்த்துருக்கேன். நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். நல்லா மழை டைமில் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம மழை டைமில் வெளியே போய் வாங்கி சாப்பிட முடியாது. நம்ம வீட்டில் காலிஃப்ளவர் மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டிலே அழகாக போட்டு சாப்பிட்லாம். நல்லாவே க்ரப்ஸியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நான் இருந்த மாவில் வந்து முட்டை பஜ்ஜி கூட போட்டிருப்பேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.